வணக்கம் தீபிகா. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு சரிவு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. அதுபோல காவிரி நீர்பிடிப்பு மாவட்டமான கொடகு மாவட்டம், மைசூரு அருகே உள்ள வயநாடு உள்ளிட்ட அந்த காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கடந்த 5 தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் கிருஷ்ணராஜசாகர் மற்றும் கபினி அணைகளுக்கு நீர்வரத்து இன்றைய தினம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சற்று முன் நிலவரப்படி கபினி அணை என்பது 84 அடி கொள்ளளவு கடல் மட்டத்திலிருந்து உயரமாகும். தற்போது 78.75 அடி தண்ணீர் உள்ளது. அணைக்கு நீர்வரத்து சுமார் 16,000 கனஅடியாக உள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி தற்போது 10,000 கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த கபினி அணையிலிருந்து திறந்துவிடப்படும் நீர் கபிலா ஆற்றில் நடந்து ஸ்ரீநரசிபுரம் என்ற இடத்தில் காவிரியில் இணைகிறது. நேரடியாகவே 10,000 கனஅடி தண்ணீர் தற்போது தமிழகத்துக்கு இன்று முதல் வந்து கொண்டிருக்கிறது. இதுபோல் மண்டியா மாவட்டம் ஸ்ரீரங்கப்பட்டினம் தாலுகாவில் உள்ள கிருஷ்ணராஜசாகர் அணை மொத்த கொள்ளளவு 124 அடி ஆகும். இன்றைய நீர்மட்டம் 111 அடியாக உள்ளது. அணைக்கு தற்போதைய நீர்வரத்து 17,000 கனஅடியாக உள்ளது. இருப்பினும் இன்று மதியத்துக்கு பிறகு கொடகு மாவட்டத்தில் உள்ள ஹாரங்கி அணையிலிருந்து சுமார் 18,000 கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இவை அனைத்தும் நேரடியாக கிருஷ்ணராஜசாகர் அணைக்கு வரும். இந்த நிலையில் கிருஷ்ணராஜசாகர் அணை நீர்மட்டமும் இன்று மாலை முதல் தொடர்ந்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் கிருஷ்ணராஜசாகர் மற்றும் கபினி அணையிலிருந்து தமிழகத்திற்கு தற்போதைய நிலவரப்படி 10,000 கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இன்று மாலையோ அல்லது நாளையோ நீர்வரத்து அதிகரிக்கும் போது தண்ணீர் திறந்து விடுவது அதிகரிக்கும் என்று கபினி அணை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் சிவமோகா மாவட்டத்தில் மலை சார்ந்த பகுதிகளில் தற்போது தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் சிவமோகா மாவட்டத்தில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஜோக் நீர்வீழ்ச்சியில் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். அங்குள்ள ராஜாராணி உள்ளிட்ட பல்வேறு அருவிகளில் நுரை திரும்ப, அதாவது அந்த அருவிகளில் நீர் கொட்டுவதால் இதை காண்பதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் சிவமோகா மாவட்டத்தில் ஜோக் நீர்வீழ்ச்சியில் குவிந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கதுங்க. தீபிகா.